அனைவருக்கும் வணக்கம். அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ நம்ம லிண்டிலில் வந்து என்னென்னா எப்படி பூசுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ 7 அடி மட்டத்தில் லென்டில் போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் நீங்கள் பூச போகிறீங்க. பூசும் போது 2-3 டிப்ஸ் இருக்குது. ப்ளைனாக பூசிட்டிங்கன்னா கண்டிப்பாக மழை வரும்போது மழை வந்துன்னா அப்படியே இந்த சைடில் ட்ராப்ஸாக உங்களுக்கு உள்ளே வரும். அதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னா, நீங்கள் பூசும் போது இந்தமாரி ஓரத்தில் 3 சைடும் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மழை வரும்போது அந்த இடத்துல தண்ணி பிளாக் ஆகி உங்களுக்கு கீழே விழுந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதில் நல்லா பார்த்தா தெரியும். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா 3 சைடும் வந்து என்னென்னா ஒரு பட்டை மாதிரி உங்களுக்கு கோடு கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழை நீர் பிளாக் பண்ணும். இப்போ இன்னொரு ஐடியா, இந்த மாதிரி பைப்பு வந்து என்னென்னா நம்ம லிண்டில் போடும் போதே அந்த லிண்டில் மேலே வச்சிட்டோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னென்னா மழை தண்ணி பிளாக் ஆகும். அது எப்படின்னா, இதில் பாருங்கள், உங்களுக்கு மேலே வந்து இந்த பைப் வச்சாச்சு. இது நம்ம சென்ட்ரிங் ஷீட் பிரித்த பிறகு உங்களுக்கு இந்தமாரி ஒரு கேப் வரும்போது என்னென்னா மழை தண்ணி உங்களுக்கு இதில் சொட்டு சொட்டாக வழிஞ்சு கீழே வந்துடும்.